வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷாராக இருங்கள். நாளை முதல் 18 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. அதன்படி இன்று நாளை எந்தெந்த மாவட்டங்களில் இடியுடன் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது கொடுக்கப்பட்டாங்க. இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி பல்வேறு முக்கிய விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் நாளை நாட்கள் 18 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. சென்னை வானிலை ஆய்வு மையம். மேற்கு திசை காற்று மற்றும் வெப்பசலனம் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் இன்று முதல் அடுத்த 4 நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என கூறப்பட்டுள்ளது. அதன்படி தமிழ்நாடு மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதியில் இன்றைய நாட்கள் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக நாளை நாட்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், திருச்சி, பெரம்பலூர், புதுக்கோட்டை மற்றும் கரூர் ஆகிய மாவட்டங்களில் நாளை நாட்கள் 18 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் வரும் 16 மற்றும் 17 ஆகிய நாட்கள் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 39 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று மீனவர்களுக்கான எச்சரிக்கை லட்சத்தீவு பகுதி மற்றும் அதனையொட்டிய குமரிக்கடல் பகுதி, கேரளா, கர்நாடகா கடலோர பகுதியில் மற்றும் அதனையொட்டிய தென் கிழக்கு அரபிக்கடல், மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.